ராட்டில்ஸ்னேக்கோட ராட்டில்ல எதுவுமே இருக்காது. பட் ஆனா கிலுகிலுப்புல சவுண்ட் வர மாதிரி சிக்கி சிக்கி சிக்கின்னு சவுண்ட் வரும். அந்த மாதிரி சவுண்ட் அதுல எப்படி வருதுன்னு என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி குழந்தைங்க விளையாடுற கிலுகிலுப்புல இருந்து சவுண்ட் வருதுன்னா அதுக்கு காரணம் அதுக்குள்ள ஏதாவது சின்ன சின்னதா பெபிள்ஸோ இல்லைன்னா சின்ன சின்னதா பால்ஸ் மாதிரி ஏதாவது விஷயங்கள் இருக்கிறதுனால அந்த மாதிரி சவுண்ட் வரும். ஆனா ஒரு ராட்டில்ஸ்னேக்கோட ராட்டில் எடுத்து பாத்தீங்கன்னா அதுக்குள்ள எதுவுமே இருக்காது. ஆனா சவுண்ட் மட்டும் இந்த ராட்டிலோட இந்த ராட்டில்ல பயங்கரமா இருக்கும். ராட்டில்ஸ்னேக்கோட ராட்டில் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா லேயரா கம்பார்ட்மெண்ட் இருக்கும். அதுல இருந்து நீங்க ஒரு லேயரை பிடிச்சி இழுத்தீங்கன்னா அது தனியா கையோட வந்துடும். இப்போ இந்த இமேஜ்ல பாத்தீங்கன்னா ராட்டில்ல ஒரு லேயரை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்கப்பட்டிருக்கும். சோ இந்த இமேஜை பார்த்தாலே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஒரு லேயர்ல இருந்து இன்னொரு லேயருக்கு எவ்வளவு கேப்ஸ் இருக்குன்னு. சோ அதனால தான் இந்த ராட்டில் இந்த மாதிரி ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுக்கான காரணம். இந்த மாதிரி ராட்டில்ஸ்னேக்கோட ராட்டில் ஃபிளெக்சிபிளா இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஜிகி ஜிகி ஜிகின்னு ராட்டில் சவுண்ட் வருது.